ஐடியா நம்பர் 1 டிஷ்வாஷர் காலி பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ மேலே உள்ள ஸ்டிக்கரை எடுத்துக்கலாம். அதில் உள்ள மூடியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா டேப்லெட் வாங்கினோன்னே தீர்ந்ததுக்கப்புறம் கவர் கிடைக்கும் பார்த்திங்களா, அதை தான் எடுத்திருக்கேன். இது வந்து உள்ளே அமுங்கி இருந்தால் பேனா வச்சுட்டு லைட்டாக வந்து அமுக்கி விட்டிங்கன்னா ஷேப் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்ததையும் வந்து ரவுண்டாக ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து எந்த ஆங்கிளில் கூட நம்ம ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மேலே சின்ன சைஸாக உள்ளதும் அடியில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளதும் ஒட்டி விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாமே ஒட்டி விட்டு எடுத்துக்கேன். இதை வந்து நம்ம இப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அதில் பிளாக் கலர் அக்ரிலிக் பெயிண்ட்டை அடித்து விட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரே ஒரு கோட்டிங் தான் அடித்து விட்டு எடுத்திருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் கோல்டன் கலரில் உள்ள அக்ரிலிக் பெயிண்ட்டை வந்து ஸ்பாஞ்சு வச்சுட்டு லைட்டாக வந்து டச்சப் பண்ணி கொடுத்துட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஆன்டிக் கலர் மாரி கிடைக்கும். பாருங்கள், இது போல் கிடைக்கும் நமக்கு. இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு மாரி நிற்கிறதுக்காக துணி காய போடுற கிளிப்பை வந்து நான் வந்து 2ஆக உடச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து 4 பக்கமும் வந்து ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி நிற்கும். அந்த கிளிப்பில் கூட கலர் பெயிண்ட் அடித்து விட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அப்படியே தான் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோ தாங்க, சூப்பரான ஒரு பவுல் ரெடி ஆகிட்டுங்க. வாசலில் என்ட்ரன்ஸில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஃப்ளவர்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஹாலில், சாமி ரூமில் எங்கே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஐடியா நம்பர் 2க்காக காலியான டிஷ்வாஷர் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதில் உள்ள ஸ்டிக்கரை எடுக்க முடியல, அதனால் வந்து அப்படியே தான் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் உள்ள மூடியுமே ஃபஸ்ட்டு கிராஃப்ட் பண்ணோம்ல, அதில் உள்ள மூடியுமே எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா என்கிட்ட பிஸ்தா செல்லெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. அதை தான் வந்து இதில் ஃபுல்லாமே ஒட்டி விட்டு எடுத்துக்க போகிறேன். 3ஆக வச்சு ஒட்டி விட்டு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஒட்டுறதுக்கு முன்னே அது ஓரத்தில் கொஞ்சம் வறுமை மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் ஒட்டி விடுங்க. பாருங்கள், இது போல் ஃபுல்லாமே ஒட்டி விட்டு எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதில் வந்து கோல்டன் கலர் அக்ரிலிக் பெயிண்ட்டை அடித்து விட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாமே அடித்து விட்டு எடுத்துட்டேன். இந்த மூடியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒட்டி விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ ஓரத்தில் கன் க்ளூ வச்சு ஒட்டி விட்டுட்டு இது போல் வந்து ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம் 2த்துலேயுமே. இப்போ இதை ஆணியில் ஹேங் பண்ணுற மாரி நம்ம அந்த ஒரு வரம்பு ஒன்று கட் பண்ண பார்த்திங்களா, அதை தான் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பின்னாடி ஒட்டி விட்டு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் அந்த மூடியில் எக்ஸ்ட்ரா அடியில் இருக்கிற பகுதியை கட் பண்ணி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம்னா ஃப்ளவர் ஹேங்கிங் மாரி வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம வாசலில், என்ட்ரன்ஸில், ரூமில், ஸ்டெப்ஸில் அப்படின்னு எங்கே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டும் தூக்கி போடுற இந்த டிஷ்வாஷர் பாக்ஸில் க்யூட்டான ஒரு டெக்கரேட்டிவான ஃப்ளவர் ஹேங்கிங் சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு பாருங்க. யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.